ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் அட்ராக்ட் லிக்யூட். அதை வச்சு நம்ம எப்படி மீன் பிடிக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெட்டை வச்சு தான் இன்றைக்கி பிடிக்க போகிறோம். பட் ஆனால் அதை லிக்யூடை வச்சு பிடிக்க போகிறதில்ல. இன்றைக்கி அந்த இறாலும் கோழி குடலும் வச்சு பிடிக்க போகிறோம். நம்ம ஆர்டர் பண்ணது வர லேட்டாகுங்கிறதால இதை வச்சு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு பாருங்கள். சென்டரில் மாட்டிக்கிட்டு இருக்குது. சென்டரில் மாட்டி கேட்டால் தொங்கினா தான் மீன் எல்லாம் ஃபுல்லாக அந்த ஹோல் இருக்குது பாருங்கள், அதில் வந்து மேலே சாப்பிட்டு சென்டருக்குள்ளே தான் கேட்டால் சாப்பிட்டா மாட்டும் கரெக்டாக. ஸோ அதனால் ஃபிட் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. எடுத்துகிட்டு போய் இனிமேட்டு வாய்க்காலில் விட வேண்டியது. அங்கே பக்கத்தில் பெரிய வாய்க்கால் இருக்குது. அதில் மீன் ஜிலேபி மீன் கெளுத்தி மீன்லாம் இருக்கும் எக்கச்சக்கமாக. இதான் பாருங்கள், பெரிய வாய்க்கால். நல்லா மீன்லாம் அதில் தூண்டி போட்டு பிடிப்போம் அடிக்கடிக்கு. வந்து மீன்லாம் நல்லாவே இருக்குது. இதில் போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன எப்படி கிடைக்குன்ட்டு. கரெக்டாக போயிட்டானா தண்ணியில் வந்து சென்டராக கரெக்டாக உட்காரணும் போயிட்டாலக்கா. அப்படின்னா தான், ஏன்னா கவுந்து இருந்தால் செட் ஆகாது. அடியில் இருக்கும் அந்த இறைச்சி வந்து, அதனால கவுந்து இருந்தால் அது செட் ஆகாது மீனுக்கு. நம்ம சென்டராக வச்சு தான் கரெக்டாக தூக்கி பண்ணாலக்கா. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், பட் திருப்பி விழுந்துருச்சு. நான் சொன்ன மாதிரியே திரும்பி விழுந்து போயிட்டு ரிட்டன் எடுத்தான் போட்டாகணும். போகிறதுக்கு வேறு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காற்று அடிக்குது. இது வேறு வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதால திருப்பிக்குது போடக்குள்ளே. அதனால தான் அடியில் வச்சு இப்போ சுற்றி விடுவோம் பாருங்கள். கரெக்டாக அப்படி விழுந்துடும். உட்காந்துருச்சு நெட்டு. போட்டு ஒரு 1/2 1 ஹவர் கழிச்சு தான் வந்து பார்க்கணும். உடனே நான் மாட்டாது. லிக்விட் வந்தால் டக்குன்னு கிடைக்கும். இது அந்தளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக தான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 2 இடத்த செட் பண்ணோம். 2 ட்ராப் இருக்குது நம்மள்ட்ட. 2 இடத்த போட்டு செக் பண்ணோம். ஆனால் அந்தளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுப்பான் பார்க்கலாம். ஒரு 1 ஹவர் கழிச்சு தான் வந்து எடுத்தோம் ஆனால் பட் அந்தளவுக்கு கிடைக்கல மீன். ஆனால் அந்தளவுக்கு வரல. இதில் 2 மணி நேரம் அப்படியே வெயிட் பண்ணால் ஒரு 3 மணி நேரம் இல்லை போட்டு வச்சுருந்து வந்தால் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒரு 1 ஹவர் 1 ஹவர் 10 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தோம். ஒன்றும் கிடைக்கல மீன். சும்மா 1-2 தான் இருந்துச்சு. ரிட்டன் தூக்கி போட்டு வந்தாச்சு. லிக்விட் வந்து பார்த்து பண்ணிட்டு இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த லிக்யூடு பாருங்கள். சீனா லிக்யூடு. இது ரெட் கலரு. நல்லா நம்ம தான் இது எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் யாரும் வரைக்கும் நம்ம தமிழில் வீடியோ போடல. இதான் ஃபஸ்ட் டைம். நான் தான் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். நான் தென்ன வரைக்கும் இல்லை. இதுதான் அந்த லிக்யூட் ஸ்பாஞ்சில் வச்சு போடலாம். நம்ம தூண்டியில் வச்சு போட்டால் இது ட்ரை பண்ணலாம். பட் இந்த ஃபிஷ் ட்ராப்புக்கு ஆனால் செட் ஆகுது. அதனால தான் சோள மாவு எடுத்துருக்கேன். ஆட்டை மாவில் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு ரவுண்டாக பிடிச்சி அந்த நெட்டில் போட்டு சென்டரில் அந்தமாதிரி கட்டி வைக்கலான்ட்டு பண்ணோம். ஊற்றிட்டுருக்கு பாருங்கள். ஆனால் ஸ்மெல்லாம் ஓகே தான். நார்மல் ஸ்மெல் மாரி தான் இருக்குது. கொஞ்சம் டானிக் ஸ்மெல் மாரி இருக்குது சொல்லப்போனால். இதோட ஃபீலிங் நான் ஸ்மெல் பண்ணி பார்த்ததில் அந்த மாதிரி தான் ஒரு இதாக இருந்தது, டானிக் ஸ்மெல்லு மாரி. அது மீன் எப்படிக்கு அட்ராக்ட் ஆகும் என்னன்னு ஒன்றும் புரியல எனக்கு. பிசைஞ்சிட்ருக்கு ஃபுல்லாக. 2 ட்ராப்புக்கும் 2 உண்டை பிடிச்சி ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி வச்சு பாருங்கள் ஃபுல்லாக. நம்ம ஸ்பாஞ்சில் வச்சு போட்டால் டக்குன்னு இதாகிடும். அது ஸ்ப்ரெட் ஆகி இதாகிடும். நம்ம இதுலன்னா மீன் வந்து சாப்பிட அந்தளவுக்கு இது கரையாது. நம்ம மாவில் வச்சு இது பண்ணி போட்டோம். அதனால தான் இப்படியே ட்ரை பண்ணோம். இது கிடைக்கலாம் வேறு மாதிரி தான் ட்ரை பண்ணலான்னு இருந்தோம். பட்டு ஃபைனலாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும் வீடியோ எண்டில் மீன்லாம் கிடச்சிது. நல்லாவே ரெடி பண்ணியாச்சு. சென்டரில் வச்சு மாட்ட வேண்டியதான், மட்டும் கட்டி விட வேண்டியது அப்படியே. இவர் நம்ம ஃப்ரெண்டு தான் ஆலன். இவருக்கு வச்சுருக்க பேர் ஆலன். ஆலன் கரெக்டாக சென்டரில் மாட்டி விடுங்க. திரும்பி லூஸாக வந்துக்கு போது நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணி விட்ருங்க சென்டரில். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் 2வது நெட்டு. இது அடுத்து நம்ம ரெடி பண்ணோம். ஃபஸ்ட்டு இதை போய்ட்டு போட்டு வந்துடுவோம். ஆலன் நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்? கரெக்டான வழியில் தான் போயிட்டுருக்குமா? மீன் கிடைக்குமா? போட்டு வெயிட் பண்ணி பார்த்தா தெரியும் என்னான்னு. ஆலன் கரெக்டாக 1 ஷாட்டில் தூக்கி போடுங்க. நானே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி 2வது டைமில் தூக்கி போட்டேன். பார்ப்போம் நம்ம ஆலன் எப்படி என்ன பண்ணுறாருன்னு. ஃபஸ்ட் டைமில் தூக்கி போட்டுருவாரான்னு பார்ப்போம். ஆலன் கேட்டால் போட்டுருவீங்களா? பிடிக்கிற ஸ்டைலை பார்த்தா விழாத மாரி இருக்குது. பார்ப்போம். ஓகே அப்படியே போட்டுருங்க. ஓகே தான் ஆலன். ஓகே, அப்படியே கட்டி விட்டு வா பார்ப்போம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கிறதுல மேபி கிடைக்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பார்ப்போம். நம்ம எப்போயும் இந்த இடத்துல தான் போடுவோம். ஆழம் அதிகமாக இருக்கிறதால மீன்லாம் கொஞ்சம் பெரிய மீன் இருக்கும் அங்கே இந்த இடத்துல.
பார்த்து பார்த்துருங்க. 2வது நெட்வொர்க் ரெடி பண்ணிகிட்ருக்கு. இதில் நம்ம மாமா கட்டிகிட்ருக்காரு. பார்ப்போம் 2 பேரோட கைராசி என்னன்னு, இதில் கிடைக்குதா இல்லை அந்த நெட்டில் கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம். இது இந்தாண்ட சென்டருக்கு வந்திருக்கு. இந்த வாய்க்கால்லே சென்டரில் போடுவோம், கொஞ்சம் லாங்கில். இந்தாண்ட அது அங்கே போட்டோம், நம்ம இது எங்கே போட்டுட்ருக்கோம் அப்படின்ட்டு. அதான் காற்று ஓவர் அடிக்குதாட்டுக்கு, கேட்டால் விழ மாட்டேங்குது. ஓகே போதும், அப்படியே கட்டி விட்டுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட் ஆகிடுச்சி. கிட்ட ஒரு ரொம்ப வெளியே போயிட்டோம். நம்ம நெட்டு போட்டதே மறந்தாச்சு. ஒரு 1.5 hour 2 மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சி. இருட்டாகவே ஆகிடுச்சி. சரி எடுத்து பார்ப்போன்ட்டு வந்தேன். இது உடனே தான் போட்டு எடுக்கணும், பட்டு மறந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஷார்ட்டாக ஒரு 1/2 hourக்குள்ளே கிடைக்குதான்னு பார்ப்போம். எடுக்கக்குள்ளேயே எடுக்க முடியல, ரொம்ப வெயிட்டாக இருக்குதுன்னு தான் சொன்னான். மீன் ஓகே கிடச்சிருக்காடுன்னு பார்த்தா மாட்டியிருக்கு கடைசியில். ஆனால் மீன் இருந்தது, வெயிட் மீனும் இருக்குன்னு தான் சொன்னான். மீனும் நல்ல மீன் மாட்டி இருக்காட்டுக்கு. அப்போ என்ன மீன் அதிகமாக மாட்டிருக்கு? ஹெல்த்தி மீன் மாட்டியிருந்தால் பரவாயில்ல. இப்போ வெயிட்டாக தான் இருக்காட்டுக்கு, ஏற முடியல. பிடிச்சி தான் அப்புறம் இழுத்தோம் மீன். ஆனால் வெறும் ஜிலேபி மீன் மாதிரி தான் இருக்கு எல்லாம். அந்தாண்ட எடுத்துகிட்டு போய் தரையில் விட, நல்லா தரையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா. ஆனால் என்ன ஜிலேபி மீன் ஹோல், அந்த இதில் ஹோல் சின்னதாக இருக்குதால எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன ஜிலேபியெல்லாம் அப்படி. பெரிய ஜிலேபி அந்த அளவுக்கு சமைச்சிருக்கலாம். ஆனால் சின்ன ஜிலேபிங்கிறதுல எல்லாம் இதிலே விட்டாச்சு, திரும்பி அந்த வாய்க்காலில் விட்டாச்சு. கெளுத்தி மீன் தான் நம்ம பிடிக்க வந்தது. கெளுத்தி மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் இது நாட்டு கெளுத்திங்கிறதால டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் அடிக்கடி சாப்பிடுவோங்கிறதால பிடிக்கலான்ட்டு வந்துச்சு. கெளுத்தி மீனும் ஓகே தான், நல்லா தான். கெளுத்தி மீன்லாம் கிட்ட நல்லாவே கிடச்சிது. பாருங்கள், நல்லா ஒரு 1 kg பக்கமாக கிடச்சிது கெளுத்தி மீன்லாம். நல்லா பெரிய கெளுத்தி தான் இருந்தது. என்ன ஒன்று, ஜிலேபி மீன் கொஞ்சம் பெருசாக இருந்தால் அதையும் சமைச்சிடலாம். பட் எல்லாம் ரொம்ப சின்ன ஜிலேபிங்கிறதால திரும்பியெல்லாம் தண்ணியிலே விட்டாச்சு. அடுத்த டைம் பெரிய நெட்டாக தான் வாங்கணும். ட்ராப்பிங் நெட்டால் பெருசாக பெரிய ஹோல் உள்ளதை வாங்கணும், பெரிய ஜிலேபி மாட்டுற மாரி. இதில் சின்ன ஹோலுங்கிறதால பெரிய ஜிலேபிலாம் உள்ள ஒரு இடிக்குங்கிறதால பயந்தெல்லாம் ஓடுற மாட்டுக்கு. ஆனால் இதால் அடுத்த நெட் எடுக்கலான்ட்டு போயிட்டு நம்ம ஃப்ரெண்டு ஈர்த்துட்ருக்கான். அப்போ இதில் எப்படி கிடச்சிருக்குன்னு தெரில, எங்களுக்கு தான் தெரியும். வந்துட்டுருக்கு நெட்டு. இதுலேயும் ஆவரேஜாக தான் கிடச்சிருக்காட்டுக்கு. அதில் ஆனால் நல்லா கெளுத்தி மாட்டிச்சுனால ஒரு 1 kg பக்கமாக அதில் மாட்டிச்சு. அந்த ரேட்லேயும் ஓரளவுக்கு பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆவரேஜாக கிடச்சிருக்கு, ஒரு 15-20 கெளுத்தி கிடச்சிருக்கு. பட் அந்த அளவுக்கு இல்லை. எனவே நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. சில பேர் நினைப்பாங்க இந்த லிக்விடை வச்சு பிடிக்க முடியுமா முடியாதுன்ட்டு. நம்ம பிடிச்சே காட்டாச்சு. அடுத்தது இந்த ஃபிஷ் லிக்விடை வச்சு நம்ம வேறு மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம் கிடைக்குமா இல்லையான்னு. ஆக்ஷன் ப்ளீஸ். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் அடுத்தது வேறு இது மாதிரி பிளான் பண்ணுவோம். முடிஞ்சால் அந்த சிவப்பு